வெல்கம் டு மைலே கிச்சன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கடம்பா மீன் கிரேவி. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். கடம்பா மீன் 1/2 கிலோ க்ளீன் பண்ணது, 2 வெங்காயம், 2 தக்காளி பொடியாக நறுக்கினது, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், கடுகு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துடணும். கடுகு வெடித்ததும் கட் பண்ணி வச்ச ஆனியனை உள்ளே போட்டுடலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது இதில் பச்சை வாசனை போயிடுச்சு. நறுக்கி வச்ச தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த கடம்பா மீனை தண்ணி இல்லாமல் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, இதுலேருந்தே தண்ணி வரும். இது ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். இது ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்த்துடலாம். நம்ம தண்ணியே ஊற்றலை இல்லையா, இதுலேருந்தே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. நல்ல கிரேவி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில்
இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கடம்பா மீன் கிரேவி தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ கடம்பா மீன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மை லைஃப் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.